ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கணேஷ் ராகவ். இன்றைக்கி ஒரு அற்புதமான நாள். என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஐராவில் இன்னொரு லாங் ட்ரைவ் போகிறோம். எங்கன்னா அவினாசிங்க, திருப்பூர் பக்கத்தில் இருக்கிற அவினாசி, அதுக்கப்புறமா திருப்பூர், கொஞ்சம் கோயம்புத்தூர் எல்லாம் சுற்றிட்டு வர போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா, என் பேர் கணேஷ் ராகவ். நிறைய டெம்பிள் அண்ட் ட்ராவல் விளாக்ஸ் பண்ணியிருப்பேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பர்சன் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நீங்களே அந்த இடத்துக்கு போய் பார்க்குற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு ட்ராவல் வீடியோவாக இருக்கும். வாங்க போகலாம். ஓகே, கரெக்டாக மணி 6:30 மணிங்க, விடிய காலையிலையாடா நீ அது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். பட்டு என்னங்க பண்ணுறது, விடிய காலையில் 5 மணிக்கு போகணுன்னு பிளானு. பட் டைம் ஆகிடுச்சு. ஸோ 6:30 மணிக்கு இங்கேருந்து அவினாசி 400 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட. நாங்கள் அவினாசியில் ரூம் எனக்கு ஆன்லைனில் கிடைக்கல. ஸோ திருப்பூரில் ரூம் புக் பண்ணிட்டேன். திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ரொம்ப பக்கத்தில் 396 கிலோமீட்ரு அந்த மாதிரி காமிச்சிது. டைம் ரீச் பண்ணுற டைம் பார்த்தீங்கன்னா 2:30 இல்லை 3 அப்படின்னு சொல்லிட்டு ஆவரேஜாக காமிச்சிது. ஸோ நான் என்ன பிளான் பண்ணியிருந்தேன்னா, சரி நம்ம பிரேக்லாம் நிறைய எடுத்துகிட்டு ஒரு 4 மணி மேக்ஸிமம் அங்கே போய் ரீச் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு என் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டேன். கிளம்புனாங்க. மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் பீப்புள் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்படி ஒரு ட்ரிப்பு போகிறாங்கன்னா அதுக்கு முன்னாலே பெட்ரோல்லாம் ஃபில் பண்ணி வச்சுப்பாங்க. பட் அது எனக்கு சோம்பேறித்தனமாக இல்லை பழக்கமாயிடுச்சான்னு தெரில. நான் எழுந்து கிளம்புன உடனே ஃபஸ்ட்டு பெட்ரோல் பிரேக் தான். அதுக்கப்புறமா தான் பார்த்திங்கன்னா ஸ்டார்ட்டே ஆகும். அதுக்கப்புறமா இந்த ட்ரிப்பில் பார்த்திங்கன்னா உடனே டீ பிரேக்கும் எடுத்துட்டோம். ஸோ இது ரெண்டுமே நடந்தது. அதனாலே பார்த்திங்கன்னா எங்களோட ஃபஸ்ட்டு ஹவரில் நாங்கள் 33 கிலோமீட்டர் தான் போனோம். அதுக்கு இன்னொரு ரீசனும் இருக்குது. பிகாஸ் ஆஃப் ரோடு இந்த மேம்பால பணி நடந்துகிட்ருக்கு, சுங்குவாச்சத்திரம் டு வாலாஜாப்பேட்டை வரைக்கும். ஸோ அதனாலேயும் எங்களுக்கு கொஞ்சம் ஸ்லோ ஆகிடுச்சு. 6:45 கரெக்டாக ஆயிடுச்சு. நிறுத்திட்டோம். உடனே நிறுத்திட்டு குடிச்சிட்டு தான் சாப்பிட்டு போகலான்னு முடிவு பண்ணிட்டோம். ரொம்ப வயிறு ஒரு மாதிரி பண்ணிச்சு. சரி, இதை ஃபினிஷ் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம். நம்ம ஐரா பற்றி சொல்லி ஆகணுங்க. கிட்டத்தட்ட ஐரா பார்த்திங்கன்னா நான் எடுத்து ஒரு 2.5 மாதம் டு 3 மாதம் கிட்ட ஆக போகுது. கிட்டத்தட்ட 3000 கிலோமீட்டர் மேலே நான் ஓட்டிட்டேன். இப்போ தான் கரெக்டான டைமுன்னு நினைக்கிறேன் நான் இந்த வண்டியை பற்றி ரிவ்யூ பண்ணுறதுக்கு. இந்த வண்டியில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, என்னென்ன ட்ராபேக்ஸு, என்னென்ன நல்ல விஷயங்கள் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த வண்டியோட ஒரு என்ன சொல்கிறது, அந்த அளவுக்கு ராயல் என்ஃபீல்ட்னாலே வைப்ரேஷன்ஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நான் மற்ற வண்டியை இந்த வண்டி அளவுக்கு ஓட்டினதில்லை. லைக் இது கிளாசிக் 350 அந்த மாதிரி வண்டிங்களை இந்த அளவுக்கு நான் ஓட்டினதில்லை. இதில் வர வைப்ரேஷன்ஸே எனக்கு அதிகமாக தெரியுது. இன்னும் அதில் எவ்வளோ வரணும்னு எனக்கு தெரியல. இந்த வைப்ரேஷன்ஸ் எப்படி இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த வைப்ரேட் ஆகி இந்த மிரர் இருக்குது பார்த்தீங்களா, அது அப்பப்போ லூஸ் ஆகிடுதுங்க. இது ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்குது. நாங்கள் எப்போ பிரேக் எடுக்கணும்னு இந்த மிரர் தான் முடிவு பண்ணோம். எனக்கு கிட்டத்தட்ட 4-5 வாட்டி இந்த ஒரு 400 கிலோமீட்டரில் இந்த மிரர் இது பண்ணுறது நடந்துக்கிட்டே இருந்ததுங்க. நான் நின்று இந்த மிரரை டைட் பண்ணி அது ஒரு பெரிய வேலையாக இருந்தது. பரவாயில்ல, சரி நம்ம எப்போ பிரேக் எடுக்கணும்னு இது சொல்லுது போல் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிக்கிட்டு விட்டுட்டேன். இன்னொன்று இதோட சைஸ் இந்த சீட்டிங் ஏரியா கரெக்டாக காம்பேக்டாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இதில் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. கம்ஃபர்டபுள் இன் அ சென்ஸ் பார்த்திங்கன்னா, கிட்டத்தட்ட நான் மற்ற வண்டி ஓட்டியிருந்ததில் இந்த வண்டியில் இந்த ரெஸ்டிங் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிலோமீட்டர் என்னால் பிரேக் இல்லாமல் ஓட்ட முடியுது இந்த வண்டியில். அது ஒரு நல்ல விஷயம். இன்னொன்று இந்த மாதிரி ஹைவேல ஓட்டுறதுக்கு இது பர்ஃபெக்ட்டுங்க. ஆனால் நீங்கள் கொஞ்சம் ஸ்டேட் ஹைவேல போனீங்கன்னா, ஒரு குண்டுங்குழியுமான ரோடு இருந்ததுன்னா இது ரொம்ப கஷ்டமான வண்டின்னு நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு சஸ்பென்ஷன் சரியில்லைன்னு தான் சொல்லணும் இந்த மீட்டியார் 350ல். ஆமாங்க, அந்த மற்ற வண்டி மாதிரி இதில் சஸ்பென்ஷன் இல்லை. சஸ்பென்ஷன் கொஞ்சம் இதில் ட்ராபேக் தான். நீங்கள் ஏதாச்சும் எடுக்க ட்ரை பண்ணிங்கன்னா, இப்போது நீங்கள் உள்ள எதாவது இன்டீரியர் போகணுன்னா இது ஆஃப் ரோடுக்கெலாம் ஒர்க்கே ஆகாத வண்டின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா சஸ்பென்ஷன் அந்த அளவுக்கு
ரொம்ப கம்மியாக இருக்குதுன்னு சொல்லணுங்க. பின்னாடி இருக்கிற இந்த ஹோட்டலில் சாப்பிட்டோம். வேலூர் தாண்டி இருக்குது, ஆச்சி ஹோட்டல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹோட்டலுக்கு பேர். நல்லா இருந்துச்சு. ஒரு செட்டு பூரி, தோசை, வடை சாப்பிட்டோம். முடிச்சிட்டோம். 8:25 ஆகுது. இப்போ அடுத்து எப்போ பிரேக் எடுக்கலாம்? 1.5 ஹவரா? ஓகே, 1.5 ஹவர். 8:25னா 10 மணிக்கு பிரேக்கு. கிளம்புறோம். கிட்டத்தட்ட 70 கிலோமீட்டர் தாண்டி வந்துட்டோம் நம்ம. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி, தருமபுரி, அதுக்கப்புறமா வந்து மேட்டூர், பவானி, ஈரோடு, அதுக்கப்புறமா வந்து நம்ம திருப்பூர் போகிற மாதிரி ஒரு அந்த ரூட் இருந்தது. கூகுள் மேப் வந்து அப்பப்போ சஜஷன் காட்டும், பெஸ்ட் ரூட் அவைலபிள்னு. அதை பார்த்து நாங்கள் வந்து போயிட்டோம். கொஞ்சம் நேரம் வந்து ஊருக்குள்ளெல்லாம் போகிற மாதிரி இருந்தது. ஆனால் மேக்ஸிமம் நம்பர் வந்து ஹைவே தாங்க. அதுவும் இந்த ஆம்பூர், வேலூருக்கு அப்புறம் ஆம்பூர் தாண்டிட்டு வர ஹைவே இருக்குது பாருங்கள். 1 ஹவரில் கிட்டத்தட்ட நாங்கள் வந்து 100 கிலோமீட்டர் தாண்டி நாங்கள் ட்ரைவ் பண்ணோம். அவ்வளோ ஸ்பீடு நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது ஹைவே. டிராஃபிக்கும் வந்து அவ்வளோவா கிடையாது. நாங்கள் வந்து சல்லுன்னு போயிட்டோம். அதுக்கப்புறமா கரெக்டாக 12 மணிக்கு எங்களோட வண்டியோட மிரர், ஐராவோட மிரர் திரும்பியும் லூஸ் ஆச்சு. சரி பிரேக் எடுத்துட வேண்டியதுதான் சொல்லிட்டு பிரேக் எடுத்தோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூழ் குடித்தவங்க. ஃபஸ்ட் டைம் நான் இந்த கூழ் குடிக்கிறேன். முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேழ்வரகு கூழ் அதுதான் வந்து குடிப்பேன். இங்கே நம்ம ஏரியாவில் அதான் வந்து மேக்ஸிமம் குடிக்கிறது. நம்ம ஆடி மாதம் கூழ் ஊற்றினாலும் இதை தான் ஊற்றுவாங்க. ஆனால் இது வந்து ரொம்பவே எனக்கு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. எடுத்தாச்சு. கரெக்டாக மணி 12. நாங்கள் பிரேக் விட்றதுக்கு காரணமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கண்ணாடி தான். இந்த கண்ணாடி மாற்றணும்னு நினைக்கிறேன். இந்த எண்டில் கண்ணாடி போட்டுருணும். இந்த இது எண்டில் ரொம்ப லூஸ் ஆகிடுச்சு. இன்னும் மேக்ஸிமம் 2.5 ஹவர்ஸ், அதாவது 2 மணிக்கு 2:30 மணிக்கு நம்ம போயிடலாம் லொக்கேஷனுக்கு. இப்போ நம்ம கூழ் குடிக்க போகிறோம். பாருங்க கலர் எப்படி இருக்குது, ரொம்ப. அதுக்கப்புறமா சொல்லி ஆக வேண்டிய விஷயம் வந்து ஐராவோட பெட்ரோல், எவ்வளோ பெட்ரோல் குடிக்கிறான்றது வந்து சொல்லி ஆகணும். இவன் எவ்வளோ குடிக்கிறான்னு பார்த்தீங்கன்னா குடிச்சிட்டே இருக்காங்க. நான் வந்து ஒரு 800 ரூபாய்க்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஊர்லேயே காஞ்சிபுரத்துலேயே வந்து போட்டேன் பெட்ரோல். கிட்டத்தட்ட வந்து டேங்க் ஃபுல்லாகிடுச்சின்னு சொல்லணும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு 500 எங்கே போட்டேன்னா இங்கே வந்து, அதாவது தருமபுரிக்கு முன்னாடி வந்து போட்டேன். அதுக்கப்புறமா வந்து திரும்பியும் ஒரு 500 ரூபா போட்டேன். அது எங்கே போட்டேன்னா வந்து திருப்பூர், கிட்டத்தட்ட திருப்பூர் வந்துட்டோம். அப்போ போட்டேங்க. இந்த ஃபியூயல், இந்த இண்டிகேட்டருக்கு பார்த்தீங்களா, இதில் ஒரு மிஸ்டேக் இருக்குதுன்னு நினைக்கிறேன். மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் இந்த மீடியா 350ல் ரொம்ப வந்து சீக்கிரமாகவே வந்து இந்த எம்டி இந்த இண்டிகேட்டர் காமிச்சிடுது, பெட்ரோல் ஃபியூல் இண்டிகேட்டர் காமிச்சிடுது. கிட்டத்தட்ட அந்த ஃபியூல் மீட்ரு ஒன்று இருக்குது. அதாவது நம்ம ட்ரிப் ஏ ட்ரிப் பி மாதிரி ஃபியூல் ட்ரிப்பும் ஒன்று இருக்குது. அது கிட்டத்தட்ட எவ்வளோ கிலோமீட்டர் போகும்னு தெரில. நான் மேக்ஸிமம் 20 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் அதில் போயிருக்கேன். பட் வந்து அதுக்கு மேலே எனக்கு கொஞ்சம் பயம். ஐயோ பெட்ரோல் வந்து ஆஃப் ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து ஒரு குறிக்கோள் வச்சுருக்கேன். போட்டால் வந்து பாரத் பெட்ரோலியமில் மட்டும்தான் பெட்ரோல் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து அது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ வந்து அங்கே மட்டும்தான் போடணுன்னு ஒரு குறிக்கோள் வச்சுருக்கேன். ஸோ வந்து பாரத் பெட்ரோலியம் வந்தாலே, இந்த ஃபியூல் இண்டிகேட்டர் வந்தாலே நான் வந்து போட்டுடுறது. கிட்டத்தட்ட 8 மணி நேரங்க, 8 மணி நேரம் ஆயிடுச்சு. நாங்கள் வந்து கிளம்பி 6:30 மணிக்கு கிளம்பி அப்படியே வந்து ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ணி வந்ததுக்கு.
மேக்ஸிமம் வந்து 7 மணி நேரம் தான் சொல்லணும். ஃபஸ்ட்டு அந்த 1 ஹவர் எடுத்துக்கூடாது. இருந்தாலும் நம்ம வீட்டிலேருந்து கிளம்புன டைம் தான் வந்து நம்ம எடுத்துக்கணுன்றதுனால இந்த டைம் தான் கரெக்டாக 8 மணி நேரத்துக்கு நாங்கள் வந்து சேர்ந்துட்டோம். ஒரு பெரிய லாங் ஜேர்னி நல்லா இருந்ததுங்க. ஒரு ஃபீல் குட்டாக இருந்தது. அவ்வளோ வந்து உடம்பு அலுப்பு தெரியலன்னு சொல்லணும். இதுக்கப்புறமா வந்து ஈரோடுலேருந்து உங்களுக்கு இந்த அவினாசி, ஈரோடு, திருப்பூர் அதை சுற்றியான வீடியோஸ் நிறைய உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வந்துட்டோம் நாங்கள் திருப்பூரில் அவினாசி போனான்னா நாங்கள் திருப்பூரில் வந்து ரூம் போட்டிருக்கோம். இங்கேருந்து அவினாசி வந்து ஒரு 10 கிலோமீட்ரு. இனி வந்து நம்மளோட vlogs இங்கே வந்து தொடங்கும். அவினாசி, கோயம்புத்தூர் பக்கம், இங்கே ஈரோடு பக்கம் எல்லாத்துலேயும் வந்து நாங்கள் சுற்ற போகிறோம். ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இதுதான் நாங்கள் ஸ்டே பண்ணுற ஹோட்டல். ஓரளவுக்கு பரவாயில்ல, கொடுக்குற காசுக்கு பரவாயில்லன்னு சொல்லணும். எவ்வளோனா 1000 rupees கரெக்டாக 1 day ஸ்டேக்கு. இனி அடுத்த வீடியோவிலேருந்து இந்த ட்ராவல் சுற்றி அவினாசி அந்த சுற்றி வந்து உங்களுக்கு வீடியோஸ் வந்துட்ருக்கோம். பாருங்கள். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.